இன்றைக்கி என் பையனுக்கு பிறந்த நாள், அதனால் குழந்தைகள் காப்பகத்துக்கு ஒரு 25 பேருக்கு டிஃபன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கு ஸ்பெஷலாக ரவா கேசரி பண்ணியிருக்கோம், சூடாக இட்லி ஊற்றி வச்சுருக்கோம், பூரி போட்டு வச்சுருக்கோம், பூரிக்கு வந்துட்டு கிழங்கு பண்ணியிருக்கோம், இட்லி சாம்பார் வச்சுருக்கோம், தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி நாம் பசங்களுக்காக பண்ண ஸ்பெஷல். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். எல்லாருக்கும் மிக்க நன்றி.